Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நாம மசாலா கடலை எப்படி பண்றது அப்படிங்கறத फ्रेंड्स பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் இன்னைக்கு 1 கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை எடுத்துர்க்கேன். சோ வறுக்காத வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. இதுல 1/2 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டேபிள்ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு கொத்து கறிவேப்பிலை இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொஞ்சமா கலர் பவுடர் சேர்த்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம் இல்லனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இத நல்லா mix பண்ணிக்கோங்க. இப்போ இதுல ஒரு 2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சோ இது சேர்க்கிறதுனால நம்மளோட வேர்க்கடலை வந்து ரொம்ப கிறிஸ்பியா இருக்கும். சோ அதுக்காக தான் சேர்த்துட்டு இத வந்து mix பண்ணிக்கோங்க. சூடா இருக்கிறதுனால நான் ஸ்பூன் வச்சு mix பண்ணிருக்கேன். நெக்ஸ்ட் இதல கொஞ்சமா தண்ணியை வந்து இந்த மாதிரி தெளிச்சு நம்ம mix பண்ணிக்கணும். நிறைய தெளிச்சோம் அப்படினா தண்ணி அதிகமாகிரும். சோ இந்த மாதிரி கொஞ்சமா தெளிச்சு நம்ம வந்து இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தான் தேவைப்பட்டுச்சு. சோ இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். சோ நான் ஸ்கிரீன்ல காட்டுற கன்சிஸ்டன்சில இருக்கணும். சோ இந்த மாதிரி தான் இருக்கணும் நம்மளோட மசாலா சுண்டலுக்கு நம்ம ரெடி பண்ணக்கூடிய இந்த மாவு. இப்போ அடுப்புல கடாய் வச்சுக்கோங்க. அதுல பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகணும். சோ இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. அதுல நம்ம கொஞ்சமா அந்த கடலை எடுத்துட்டு ஒண்ணா நம்ம அதுல போட்டு எடுக்கணும். ஒண்ணா ஏன் போடுறோம் அப்படினா அப்பதான் நமக்கு வந்து அது வந்து செப்பரேட்டா இருக்கும். இல்ல அப்படினா ஒண்ணோட ஒண்ணு சேர்ந்து பக்கோடா மாதிரி இருக்கும். சோ இந்த மாதிரி நம்ம தனித்தனியா செப்பரேட் பண்ணி போட்டோம் அப்படினா எல்லாமே நமக்கு செப்பரேட்டா இருக்கும். அதே மாதிரி போடும்போது கேர்ஃபுல்லா போட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து கையில தெறிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சோ இப்போ இது வந்து சீக்கிரமா ரெடி ஆயிரும். சோ இப்போ பாத்தீங்கன்னா சூப்பரா ரெடி ஆயிருச்சு. அதே மாதிரி நம்ம இத எடுத்து வச்ச உடனே அது வந்து ரொம்ப கிறிஸ்பியா இருக்காது. இது வந்து சூடெல்லாம் ஆறுனதுக்கு அப்புறம் தான் நல்ல கிறிஸ்பியா சூப்பரா இருக்கும். நம்மளோட சூப்பரான கிறிஸ்பியான மசாலா சுண்டல் சூப்பரா ரெடி ஆயிருச்சு. அப்படியே கடையில வாங்குற மாதிரி இருக்கும். கண்டிப்பா இந்த ரெசிபி நீங்க உங்க வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்ஸை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for watching.